வெல்கம் டு தன்விகா சமையல். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு கோல்ட் காஃபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற மாதிரியே செய்யலாம். காஃபி லவர்ஸ் இருந்தால் இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். காய்ச்சி ஆற வச்ச பாலை இது மாதிரி ஒரு கப்பில் சேர்த்துட்டு ஃப்ரீசரில் 2 மணி நேரம் வச்சு எடுத்துட்டேன். கட்டியான பிறகு 1 ஸ்பூன் போல் காஃபி பவுடர் சேர்த்து இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா திக்காக இருக்கும். இதை இப்போ கிளாஸில் மாற்றிடலாம். அதுக்கு முன்னாடி சாக்லேட் சிரப் இருந்தால் ஊற்றிக்கோங்க. இது மாதிரி இல்லைன்னா நான் என்ன பண்ணியிருக்கேன்னா பூஸ்ட் இருந்தது, அதை கொஞ்சமாக பால் ஊற்றி சாக்லேட் சிரப் கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துகிட்டு அதை கப்பில் ஸ்ப்ரெட் பண்ணி வைக்கிறேன். சாக்லேட் சிரப் இருந்ததுன்னா ஊற்றிக்கோங்க, இன்னும் கூட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லை, அதான் இப்படி செஞ்சுருக்கேன். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்னும் கூட ஐஸ் கட்டி வேணும்னா கூட போட்டு அரைச்சிக்கலாம். இதில் இருக்க கூலிங்கே போதும், அதனால் 2லேயுமே ஊற்றி வச்சுட்டேன். அடுத்ததாக 1 ஸ்பூன் போல் காஃபி பவுடர் எடுத்துக்கிறேன். ஒரு பிளேட்டில் எடுத்துருக்கேன். 2 ஸ்பூன் சர்க்கரை. இதுக்கு சுட வச்ச தண்ணி நல்லா வெது வெதுப்பாக இருக்கணும். அந்த மாதிரி சுட வச்சுருக்க தண்ணியை 2 ஸ்பூன் போல் இதில் ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றின பிறகு நார்மல் வடிகட்டி இருக்குல்ல, சில்வர் வடிகட்டி இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு விஸ்க் வச்சு இது மாதிரி நல்லா தேய்ச்சி விடுங்க. நான் இந்த வடிகட்டியை வச்சு நல்லா தேய்ச்சிட்டு இருக்கும்போது திக்காக ஆரம்பிக்குது. நல்லா பேஸ்ட் மாதிரி கன்சிஸ்டன்சி வரணும். இந்த மாதிரி இது திக்காகிறதுக்கு 5லேருந்து 10 நிமிஷம் ஆகும். இந்தளவுக்கு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இப்போ ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பாலையும் காஃபி பவுடரையும் அதில் இதை சேர்த்துடலாம். அவ்வளோதான். சூப்பராக இருந்தது. ரெஸ்டாரண்ட்டில் குடிக்கிற மாதிரியே காஃபி இருந்தது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. இதை மிக்ஸ் பண்ணி விட்டு ஐஸ் கட்டி இன்னும் வேணால் கூட நீங்கள் போட்டுக்கோங்க, போட்டு குடிக்கலாம். நான் மேலால் திரும்ப கொஞ்சமாக பூஸ்ட் கரைச்சி வச்சுருந்தேன்ல, அதை ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. காஃபி லவர்ஸ் எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். சூப்பரான கோல்ட் காஃபி ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். கோல்ட் காஃபி சாப்பிட்ருக்கீங்களா? இதோட டேஸ்ட் அதுவும் ஒரே மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.